ஹரே கிருஷ்ணா ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து ரெம்பாவாய் ஓர் இரவு பொழுதில் ஒப்புமை கூற இயலாத தேவகிக்கு மகனாக அவதரித்து யசோதையின் மகனாய் வளர்ந்தவனே ஸ்ரீகிருஷ்ணனே உன்னை கொல்ல வேண்டும் என்ற கருத்துடைய கம்சனின் எண்ணத்தை பிழையாக்கி அவனுக்கு நெருப்புக்கு ஒப்புமை கூறக்கூடிய அச்சத்தை ஏற்படுத்தியவனே பக்தர்களை உன்வசமாக்கி அருள் புரியும் கருணை மிக்கவனே தலைவனாகிய உன்னிடம் அருளுக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள் நினைத்த வரத்தை தந்து அருள் செய்தால் அதனைப் பெற்று எல்லா செல்வங்களையும் விட உயர்ந்ததாக அதனையும் உன்னுடைய பெருமையையும் பாடி துயரங்களையெல்லாம் தொலைத்து மன மகிழ்வுடன் இருப்போம் பதம் இருபத்தி ஆறு மாலேமணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன கல் வேண்டுவன ஏல் ஞத்தையெல்லாம் நடுங்குமுரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் ரெம்பாவாய் உன்னை வணங்குபவர்களின் மீது பேரன்பு கொண்டவனே நீல மணியை போன்ற நிறமுடையவனே மார்கழி நீராடுவதற்காக உன்னிடம் நாங்கள் விரும்பிய பொருட்களை கேட்பதற்காக வந்தோம் நீ விரும்பினால் அதை சொல்கிறோம் பூவுலகம் நடுக்கம் கொள்ளும் கொள்ளும்படியாக ஒளி எழுப்பும் உன்னுடைய வெண்மை நிறமான பாஞ்சசன்னியம் என்னும் சங்கும் அதை போன்ற பிற சங்கினங்களும் ஒளி எழுப்புவதற்குரிய பறையும் கொடிகளும் அழகு பொருந்திய விளக்குகளும் விதானத்திற்கான துகிலும் தந்தருள வேண்டுகிறோம் ஆளிலையில் துயில்வோனே இவையே எங்களுடைய வேண்டுதல்கள் அருள்வாயா பாசுரம் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்புவே பாடகமே என்றணைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்த்தோரு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து ரெம்பாவாய் பகைவரை மேன்மை மேன்மைமிக்க குணமுடைய நாராயணனே உன்னை பாடி அருள் வேண்டி நாங்கள் பெறுகின்ற பரிசு நாட்டில் வாழ்கின்ற மக்கள் புகழ்ந்துரைக்கக்கூடிய கைவளையும் தோல்வளையும் தோடும் பூத்தோடும் பாடகமுமாகிய அணிகலன்கள்தான் நாங்கள் அவற்றை மகிழ்வுடன் அணிந்து கொள்வோம் ஆடைகளை அணிந்து கொள்வோம் பால்சோற்றில் நெய்யினை ஊற்றி அந்த நெய் முழங்கை வரை வழியும்படி உண்டு உன்னை மகிழ்வு பொங்க பாடி உன்னுடைய அருள் வேண்டி வேண்டியதைப் பெற்றுக்கொண்டு நாங்கள் மகிழ்ந்து இருப்போம் ஹரே கிருஷ்ணா